அறிவாண்மை. அறிவின்மை இன்மையுள் இன்மை பிரிது இன்மை இன்மையா வையாது உலகு. அறிவில்லாமையே இல்லாமை பலவற்றுள்ளும் கொடிய இல்லாமையாகும். மற்ற இல்லாமைகளை உலகம் அத்தகைய இல்லாமையாகக் கருதாது. அறிவிலான் நெஞ்சு உவந்து ஈதல் பிரிது யாதும் இல்லை பெறுவான் தவம். அறிவில்லாதவன் மனம் மகிழ்ந்து ஒரு பொருளை கொடுத்தலுக்கு காரணம் வேறொன்றும் இல்லை, அந்த பொருளை பெறுகின்றவனுடைய நல்வினையே ஆகும். அறிவிலார் தாம் தம்மை பீழிக்கும் பீழை செருவார்க்கும் செய்தல் அரிது. அறிவில்லாதவர் தம்மை தாமே துன்புறுத்தும் துன்பம் அவருடைய பகைவர்க்கும் செய்ய முடியாத அளவினதாகும். வெண்மை எனப்படுவது யாது எனின் ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. புல்லறிவு என்று சொல்லப்படுவது யாது என்றால் யாம் அறிவுடையேம் என்று ஒருவன் தன்னைத்தானே மதித்துக் கொள்ளும் செருக்காகும். கல்லாத மேற்கொண்டு ஒழுகல் கசடு அற வல்லதூம் ஐயம் தரும். அறிவில்லாதவர் தாம் கல்லாத நூல்களையும் கற்றவர் போல் மேற்கொண்டு நடத்தல் அவர் குற்றமறக் கற்றுவல்ல பொருளை பற்றியும் மற்றவர்க்கு ஐயம் உண்டாக்கும். அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்பையின் குற்றம் மறையாவழி. தம்மிடத்தில் உள்ள குற்றத்தை அறிந்து நீக்காத போது உடம்பில் மறைப்பதற்குரிய பகுதியை மட்டும் ஆடையால் மறைத்தல் புல்லறிவாகும். அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிரை தானே தனக்கு. அரிய மறைபொருளை மனத்தில் வைத்து காக்காமல் சோர்ந்து வெளிப்படுத்தும் அறிவில்லாதவன் தனக்குத்தானே பெருந்தீங்கு செய்து கொள்வான். ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போம் அளவும் ஓர் நோய். தனக்கு நன்மையானவற்றை பிறர் ஏவினாலும் செய்யாதவனாய் தானாகவும் உணர்ந்து தெளியாதவனாய் உள்ளவனுடைய உயிர் போகுமளவும் ஒரு நோயாகும். காணாதான் காட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. அறிவு இல்லாதவனுக்கு அறிவிப்பவன் தானே அறிவில்லாதவனாய் நிற்பான். அறிவு இல்லாதவனோ தான் அறிந்த வகையால் அறிவு உள்ளவனாய் தோன்றுவான். உலகத்தார் உண்டு என்பது இல் என்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். உலகத்தார் உண்டு என்று சொல்வதை இல்லை என்று கூறுகின்ற ஒருவன் உலகத்தில் காணப்படும் ஒரு பேயாகக் கருதி விலக்கப்படுவான்.